என்னடா கை நீட்டி பேசுற? கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்ல உன்னை நாயை இழுத்துட்டு போற மாதிரி தெரு தெருவா இழுத்துட்டு போய் தோலை உரிச்சிருவோம். டாடி மேல கை வச்சு உன்ன. போலீஸ் மேலே கை வைக்கிறியா? உன்னோட பெத்த பந்தாக்கட உன் கூட காலேஜ்ல படிக்கிற சின்ன பசங்க கிட்ட வச்சுக்க. அத போலீஸ் கிட்ட காட்டாத. போடா போடாங்க. என் வீட்டுக்கு வந்து என் பையன் மேலேயே கைய வச்ச உடனே 24 மணி நேரத்துல உன்ன வேலையில இருந்து தூக்கல. நான் கோவை ராசம் இல்ல, நாயின் வேணா கூப்பிடுறேன். மெட்ராஸ்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க விஷச்சாராயம் காட்சி நீ சம்பாதிச்ச பணத்துல இந்த நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகளை விலைக்கு வாங்க நினைக்கிறேன். உன்னோட தேர்ட் கிரேட் சீப் மென்டாலிட்டிய இந்த போலீஸ் கிட்ட காட்டாத. இந்த ஊர்ல இருக்கிற அப்பாவி பெண்கள் வாழ்க்கையோட விளையாடின ஒரு நோட்டோரியஸ் கிரிமினலை பத்தின விவரம் தெரிஞ்சும் அதை எங்க கிட்ட மறைக்கணும்னு பார்த்த உன்னை உள்ள தள்ளவும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அதோட உன் செல்வாக்க பயன்படுத்தி தப்பிக்க பார்த்தனா உனக்கு ஆபத்து.